காலம் பல கடந்து அன்னை முகம் கண்டேனே, கண்ணீரும் புன்னகையும் கலந்து வர நின்றேனே. ஒன்றுபட வழியிலேயே உண்மைக்கு மொழியிலேயே உள்ளம் திறந்து ஒரு சொல் சொல்வதற்கும் முடியலையே. வணக்கம் வணக்கம், இனிய கனடா வணக்கம். இடுபுகள் எல்லோரையும் நான் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இது ஆர்மோகன். கவிதை சொல்லும் கதை ஊடாக மிடுமோர் கவிதை. கவிதை எழுதியவர் கனடாவில் இருந்து அன்பு சகோதரி கவிஞர் த்ரீசா இந்திராணி. அந்த நல்ல உள்ளத்துக்கு நன்றிகள் சொல்லிக்கொண்டு நான் கவிதைக்குள் பயணிக்கின்றேன். தயவு செய்து என்னோடு நீங்களும் பயணிக்க வாருங்கள். நன்றி. கவிதை சிரித்து வாழ்வோம். கனடாவில் இருந்து கவிஞர் த்ரீசா இந்திராணி. அன்பின் சிரிப்பில் ஆனந்தம் மலர்கின்றது, அறிவின் சிரிப்பில் கல்வி மலர்கின்றது, முயற்சி சிரிக்கும் போது வெற்றி மலர்கின்றது, ஆணவ சிரிப்பில் இவை அனைத்தும் மறைந்து விடுகிறது. அன்பின் சிரிப்பில் ஆனந்தம் மலர்கின்றது, அறிவின் சிரிப்பில் கல்வி மலர்கின்றது, முயற்சி சிரிக்கும் போது வெற்றி மலர்கின்றது, ஆணவ சிரிப்பில் இவை அனைத்தும் மறைந்து விடுகிறது. மகிழ்ச்சியின் சிரிப்பு இயல்பானது, மனக்கவலையின் சிரிப்பு போலியானது. சோகத்தில் இதழ்கள் சிரித்தாலும் கண்கள் அதை காட்டிவிடும். மகிழ்ச்சியின் சிரிப்பு இயல்பானது, மனக்கவலையின் சிரிப்பு போலியானது. சோகத்தில் இதழ்கள் சிரித்தாலும் கண்கள் அதை காட்டிவிடும். பிறக்கும் போது நாம் அழுகின்றோம், இறக்கும் போது நாம் அழுகின்றோம். பிறப்பின் போதும் வரும் மூச்சு வாழத் தொடங்குகிறது. வாழ்க்கை முடிந்ததும் அதுவும் போய்விடுகிறது. இதற்கிடையே வாழ்ந்து காட்டுவோம். பிறக்கும் போது நாம் அழுகின்றோம், இறக்கும் போதும் நாம் அழுகின்றோம். பிறப்பின் போது வரும் மூச்சு வாழத் தொடங்குகிறது. வாழ்க்கை முடிந்ததும் அதுவும் போய்விடுகிறது. இதற்கிடையே வாழ்ந்து காட்டுவோம். எல்லாம் நிறைவாக இல்லையே, எப்படி சிரிப்பது? நிறைவாகும் வரை காத்திருந்தால் சிரிப்பு மறந்து போகும், வாழ்க்கையும் முடிந்து போகும். பிறர் நம்மை பார்த்து சிரிக்காமல் நாம் சிரித்து வாழ்வோம். எல்லோரும் நிறைவாக இல்லையே, எப்படி சிரிப்பது? நிறைவாகும் வரை காத்திருந்தால் சிரிப்பும் மறந்து போகும், வாழ்க்கையும் முடிந்து போகும். பிறர் நம்மை பார்த்து சிரிக்காமல் நாம் சிரித்து வாழ்வோம். நாம் சிரித்தால் எங்கள் குடும்பம் சிரிக்கும். வாழும் காலம் குறுகியது, இயன்றவரை மகிழ்ந்திருப்போம். எம்முடன் இருப்பவரையும் மகிழ்விப்போம். நாம் சிரித்தால் எங்கள் குடும்பம் சிரிக்கும். வாழும் காலம் குறுகியது, இயன்றவரை மகிழ்ந்திருப்போம். எம்முடன் இருப்பவரையும் மகிழ்விப்போம். அன்பு சகோதரி, வாழ்த்துக்கள். அற்புதமான வரிகள். சிரிப்பை பற்றி அழகாக செதுக்கி இருக்கிறீர்கள், உண்மையை சொல்லி இருக்கிறீர்கள். இதுதான் வாழ்க்கை. சிரிப்போம், எப்போதும் சிரிப்போம். நம் ஆயுள் இன்னும் கூடிக்கொண்டே செல்லும். வாழ்த்துக்கள் கவிஞர். அன்பு சகோதரி, உங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லிக்கொண்டு நிச்சயம் அடுத்த கவிதையோடு உங்களை சந்திப்பேன் என்ற அந்த சந்தோஷத்தோடு என் அன்பு உள்ளங்களே, எனக்கு ஆதரவு தருவும் என் அன்பு உள்ளங்களே, உங்கள் எல்லோருக்கும் என் இருகை கூப்பி இன்னும் ஆதரவு தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு இப்போது விடைபெறுகின்றேன். பிரிவோம், சந்திப்போம், மீண்டும் சந்திப்பேன் என்ற ஓர் நம்பிக்கை.
நிச்சயமாக எப்போதும் சந்திப்பேன் என்று நான் சொல்லுவதில்லை. காரணம் நம்பிக்கை. நாளை நான் காலையில் எழுந்து அடுத்த நாளை தொடருவேன் என்றதும் நம்பிக்கை. இதுதான் உண்மை. புரிந்து கொள்ளுங்கள் எல்லோரும். இந்த உண்மையை புரிந்தால் நாம் எப்போதும் சிரித்து கொண்டே சந்தோஷமாக வாழலாம். மீண்டும் சந்திப்போம். இது ஆர் மோகன். நன்றி. சிலர் சிரிப்பார், நான் அழுது கொண்டே சிரிக்கின்றேன். சிலர் சிரிப்பார், சிலர் அழுவார், நான் சிரித்து கொண்டே அழுகின்றேன். பாசம் நெஞ்சில் மோதும், அந்த பாதையை வேதங்கள் மூடும். பாசம் நெஞ்சில் மோதும், அந்த பாதையை வேதங்கள் மூடும். உறவை எண்ணி சிரிக்கின்றேன், உரிமை இல்லாமல் அழுகின்றேன். சிலர் அழுவார், சிலர் சிரிப்பார், நான் அழுது கொண்டே சிரிக்கின்றேன். சிலர் சிரிப்பார், சிலர் அழுவார், நான் சிரித்து கொண்டே அழுகின்றேன். கருணை பொங்கும் உள்ளம், அது கடவுள் வாழும் இல்லம். கருணை மறந்தே வாழ்கின்றார், கடவுளை தேடி அலைகின்றார். சிலர் அழுவார், சிலர் சிரிப்பார், நான் அழுது கொண்டே சிரிக்கின்றேன். காலம் ஒரு நாள் மாறும், நம் கவலைகள் யாவும் தீரும். காலம் ஒரு நாள் மாறும், நம் கவலைகள் யாவும் தீரும். வருவதை எண்ணி சிரிக்கின்றேன், வந்ததை எண்ணி அழுகின்றேன். சிலர் அழுவார், சிலர் சிரிப்பார், நான் அழுது கொண்டே சிரிக்கின்றேன். சிலர் சிரிப்பார், சிலர் அழுவார், நான் அழுது கொண்டே சிரிக்கின்றேன்.